வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்தது சங்கு. நாங்கள் சங்கு பிடிக்கிற காட்சி தான் இது. இப்போ நாங்கள் சங்கு பிடிக்கும்போது பயங்கர மோசமான மழையை சந்தித்தோம். அந்த சந்தித்த விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எல்லாருக்கும் வானவில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நாங்கள் வலை வாங்கிக்கிட்டு இருக்கோம். வலை வாங்குற இடத்துலேருந்து அப்படியே உங்களுக்கு வானவில் காட்டுறேன். பார்த்தீங்களா வானவில்? இப்போ சரியான மழை இப்போ தான் அடிச்சு ஊத்துச்சு. ஊற்றி முடிய வானவில் வந்துருச்சு. அப்படியே அப்பல ரொம்ப ரொம்ப தெளிவாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே இப்போ மறைஞ்சு போய்கிட்டு இருக்கு வானவில். மறைந்து கொண்டே இருக்கிறது. மறைந்து கொண்டு வானவில்லே. அப்படியே அந்த இடையில அங்கிட்டு இங்கிட்டு வானவில் கிளம்பி இடையில அப்படியே ஒரு என்னமோ நுழைவாய் மாதிரி ஆர்ச்சு மாதிரி இருந்துச்சு. அப்படியே சென்டரில் மட்டும் மறைஞ்சிக்கிட்டு அந்த உளும்புல இந்த உளும்புலையும் மட்டும் அப்படியே இருக்குது. சென்டர் அப்படியே மறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. மேகம் வந்துக்கிட்டு அப்படியே நெடுவ இருளம் கட்டியிருக்கு. அப்படியே இந்த பாருங்களேன், அப்படியே அப்படியே காத்து மழை அப்படி செண்டேறி போய் நிற்கிது. தெரியுதா பாருங்களேன்? பார்க்கவே கொஞ்சம் பயமா இருக்கா? இந்த பக்கம்லாம் பாருங்க. அப்படியே இங்கிட்டு பாருங்க. இதில் தான் அப்படியே கொஞ்சம் வெறிப்பாகவும் தெரியுது. மேலே அப்படியே செம்ம இருளமாக இருக்கு பாருங்க. இங்கே இருக்கு மலையை. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, கொட்டுற மலையை சந்திச்சு கொண்டு இருந்தோம். அந்த சூழ்நிலையை தான் உங்களுக்கு இப்போ காட்டிக் கொண்டு இருக்கிறோம். அப்படியே பாருங்க. கிளப்படா தம்பி சங்க. பாருங்க, அப்படியே அந்த அட்டமலையில் 2 போட்டு அப்படியே ஓட்டி வருது. அது சரியான மழை அந்த இடத்துல பேஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், அப்படியே மேகத்தில் அப்படியே மழை இறங்குறது அப்படியே பார்த்தாலே தெரியும். அப்போ 2 பேர் அப்படியே மலையிலேருந்து தப்பிச்சு வெளியே ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாருங்க, உங்களுக்கு தெரியும், 2 கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா? அது 2 போட்டு அந்த மலையிலேருந்து தப்பிச்சு இப்படி இங்கிட்டு வெளியே ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. மழை இப்போ தான் எங்களை கிராஸ் பண்ணி போச்சு. அந்த மலைகளுக்குள்ளே அப்படி நிறையா போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அது தெரியுது பார்த்தீங்களா? அது எல்லாமே போட்டு தான் விசைப்படகு. அப்படியே அந்த மலை அதில் மட்டும் இருட்டாக தெரியுதா? அது என்னன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மலையில் அந்த போட்டுக்க அப்படியே நனைஞ்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இப்போ மழை வர்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த பாருங்க, அதான் இப்போ மழை வந்துக்கிட்டு இருக்கு. எப்படி மழை வருதுன்னு பாருங்க. சரியான மழை வந்துக்கிட்டு இருக்கு. மேகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே அந்த 2 போட்டு பாருங்க. அந்த போட்டே வந்து ரொம்ப பக்கத்துல கிடக்கு. ஆனா அந்த போட்டு மலையில நனைஞ்சனால அப்படியே ஒரு வித்தியாசமா தெரியுது. உங்களுக்கு இப்ப மழையை தான் காட்ட போறோம். மழை எப்படி வருதுன்னு பாருங்க. மேகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கொடூரமா இருக்குன்னு. மழையை பாருங்க, வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு இப்ப மழை வர்ற காட்சியை தான் காமிக்கிறோம். கடல்ல மட்டும்தான். இப்போ கரையே இருந்தோம்னா எங்கிட்டு கிடந்து எப்படி மழை வருதுன்னு தெரியாது. ஆனால் கடல் மேலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் மழை எங்கேருந்து வருதுன்னு. இப்போ அங்கேருந்து இப்படி மழை வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம போட்டு இருக்குல்ல அப்படியே பார்க்க அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. கிழக்கே இப்போ எப்படி வருதுன்னா கிழக்கே இருந்து மேற்க பார்க்க இப்போ மழை வந்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னு பாருங்க. மழை மட்டும் கிடையாது, மழையும் காற்று. அப்படியே அந்த கடலுடைய அலைகளை பாருங்க, அப்படியே மாறும் பாருங்க. மாறுதா? அப்படியே அந்த காத்து வர்றத அப்படியே அந்த அலையும் சேர்த்து மாத்து. அப்படியே அந்த போட்டுலாம் சுத்தமா பக்கத்துல கிடக்கான போட்டு அந்த மலையில அப்படியே மறைஞ்சிருச்சு. மழைனா சரியான மழை வந்துகிட்டு இருக்கு. பாருங்க பாருங்க பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். மழை வந்து கொண்டே இருக்கிறது. மிக அருகில் வந்து விட்டது. ஒரு பறவை அப்படியே அந்த மலைக்கு வந்துகிட்டு அப்படியே போட்டுல தஞ்சமுலாம் நினைக்குது. ஆனா ஆட்களை பார்த்து பயந்து போகுது. அப்படியே பாருங்க, பக்கத்துல வந்துருச்சு. தெரியுதா மழை? இப்ப பாருங்க எல்லாரும் எப்படி நினைவோன்னு மட்டும் பாருங்க. சட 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 சடன்னு நினைவோம்.
மழை மட்டும் வந்தால் பரவாயில்ல, மழையும் காற்றும் சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் கடலில் இப்போ மழை வாங்கிக்கிட்டு இருக்கோம், சங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, மழை வேகமாக விழ ஆரம்பித்து விட்டது. இப்போ பாருங்க, மழை மிக மிக வேகமாக விழ ஆரம்பித்து விட்டது. மழை காத்து மழை உள்ற வேகத்தை பார்த்தா வெறிக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு வேகமாக மழை இங்கிட்டு சுற்றி வரும். இருள மட்டும்தான் தெரியுது கருப்பா. இவரை பார்த்தா என்னமோ இருள் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்காரு இவர் கெட்டப்பு. இங்க கடலும் சுற்றி இருள் ஆரம்பித்து விட்டது. எங்கிட்டு பார்த்தாலே அந்த சாரத்தை எடுத்து உள்ள செல்லு ஓவரா நினைக்கிறது மழையில. கொஞ்ச நேரம் இதுக்குள்ள கோட்டுக்குள்ள போய் எடுத்து டபக்கம் துடைக்கிற மாதிரி. கடலை சுற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ணன் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கு, நான் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே மழை போகுது. இப்போ கடல் ஃபுல்லாகவே சுற்றி மழை தான் பெய்யுது எங்கிட்டுன்னு. வேற வலையை பாதியிலே விட்டுட்டு கரையை ஓட முடியாது. ஏன்னா வலையை வந்துக்கிட்டு வாங்கினாத்தான் இன்னைக்கு டீசல் நட்டம் இல்லாமல் போகலாம். இன்னொன்று வலையை கொஞ்சோன்னு தான் வலை நிற்கிது. இதை மட்டும் அவுத்து விட்டுட்டு போனோம்னா இந்த வலையை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால வலையை முழுசாக வாங்கிட்டு கரையை போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் கிடக்குறோம். மலைத்துளி தானே இப்படி விழுகிறதே, செல்லுதானே என்ன வேணாகுமோ. ஒன்னே மாதிரி எடுப்பேன்னு நினைச்சியாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மழையை பார்த்துட்டு கேட்பீங்க, என்ன இந்த டேங்கில் மழை தானே இருக்கும், கடலுக்கு போகாமல் இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த டேங்கு ஃபுல்லாகவே மழை தான் பேஞ்சிக்கிட்டு இருக்கும். கடலுக்கு போகாமல் இருந்தோம்னா நம்ம குடும்பத்தை சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்குள்ள நம்ம பொருளாதாரம், ஒரு நாள் நம்ம எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணால் எவ்வளோ குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது நம்ம கடலுக்கு போகாமல் இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் நம்ம இலவட்டமாக இருந்துட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஒரு குடும்பம் பிள்ளை குட்டி அதுக்கு நோய் நொடி இப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த சூழ்நிலையும் மீன் பிடிக்க போயே ஆகணும், அதுதான் கட்டாயம். ஒரு நாள் மீன் பிடிக்க போகலைன்னா கூட நம்மளுடைய குடும்ப தேவைகள் அதிகமாக போயிடும். அப்புறம் சமாளிக்கிறது ரொம்ப சிரமம். அதனால எந்த மழை காற்று என்ன அடித்தாலும் மீனவருடைய வாழ்க்கையை இப்படி தான், கடலுக்கு போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மழையும் காற்றையும் அதிகமாக சந்திக்க வரும். மற்றபடி புயல்னு அறிவிச்சா நாங்கள் கண்டிப்பாக மீனுக்கு போக மாட்டோம். இந்த மாதிரி டைங்களில் மழைகள் அதிகமாக வரும், காற்றுகள் வந்துக்கிட்டு ஏதாவது சின்ன சூறாவளி மாதிரி வரும். பெரிய லெவலில் வந்தால் கண்டிப்பாக அரசு அறிவிச்சிருவாங்க. அந்த நாளில் நாங்கள் மீன் பிடிக்க போக மாட்டோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வலையுடைய மெத்தட் எப்படின்னா, ஒரு போட்டுக்குள்ளே கடலுக்குள்ளே இருந்து அந்த சங்கு வலையை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்துக்கிட்டு என்னென்னா கடலுக்குள்ளே உள்ள அந்த
கூளம் குப்பைன்னு சொல்லுவோம். அந்த சாவட்டை, பாசி, கடல் கல், இப்படி தேவையில்லாத நிறையா பொருட்கள் வரும். அதுகளை எடுத்து கீழே போட்டுட்டு வலையை வந்துட்டு ஒரு பக்கம் சரி பண்ணி இழுத்து போடுவோம். இழுத்து போட்டால் தான் திரும்ப கடலுக்குள்ளே சங்குக்கு விட முடியும். அதனால் தெளிவாக அந்த வலையை ஒழுங்காக இழுத்து ஒரு லக்கத்தில் அப்படியே தெளிவாக ஏற்றி வச்சுருப்போம். அப்புறம் அங்கிட்டு ஏற்ற அங்கிட்டு ஒரு ஆள் வாங்க, இங்கிட்டு ஏற்ற இடையில நான் கூடத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் இதோடைய மெத்தேடு. நைட்டு 1 மணிக்கு கடலுக்கு போனோம். கடலுக்கு போகும்போது மழை இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் ஒரு 3 மணிக்கு மழை வர ஆரம்பிச்சிச்சு. ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் இருந்தோம். நனைஞ்சிட்டு கரெக்டாக ஒரு 7 மணிக்கு லைட்டாக வெறிச்சிச்சு மழை. வெறிச்சு அப்புறம் அப்போ தான் அந்த வானவில் அது எல்லாமே தெரிய ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர சாயங்காலம் 6:30 ஆயிடுச்சு. அது வரைக்கும் மழை தான் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் இருந்தோம். சாப்பிட்றதுல இருந்து படுக்கிறதுலேருந்து எல்லாமே மழையிலேயே தான் செஞ்சுருக்கோம். இந்த போட்டில் வந்து நம்ம மழை பெஞ்சுச்சா ஒதுங்குறதுக்கோ அப்படிலாம் இடம் இருக்காது. சும்மா ஓப்பனாக தான் இருக்கும். அதுலேயே நனைஞ்சிக்கிட்டே தான் இருந்தோம். கூலத்தை சரசுன்னு வாங்கி வச்சுக்கிட்டே இருக்க, கழிச்சு வாங்கி. மீனவர்கள் வந்துக்கிட்டு பொதுவாகவே நிறையா இயற்கை சீற்றங்களை வந்துக்கிட்டு எதிர்கொண்டு தான் மீன் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு காரணத்தை உங்கள்கிட்ட காட்டுறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. முழுக்கவே இந்த மாதிரி எத்தனை தடவையோ மலையிலேயே மீன் பிடிச்சிருக்கோம். ஒரு தடவை 2 தடவை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய 18 வருஷத்தில் இந்த மாதிரி நாங்கள் நிறையா தடவை இப்படி மலையில் நனைஞ்சு மீன் பிடிச்சிக்கிறது இருந்திருக்கோம். அதனால எங்களுக்கு இதில் ஒன்றும் பெரிய லெவலில் கஷ்டம் கிடையாது. அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.